வெல்கம் டு இது நம்ம வீட்டு சமையல். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு எப்படி ஈஸியாக சமைச்சு கொடுக்கலாங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நான் ஒரு மீன் மக்கரை வச்சு ஒரு சூப்பரான சாப்பாடு செய்கிறேன். இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் பசங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இனி நம்ம வீட்டு சமையலில் இது மாதிரி ஸ்கூலுக்கு போகிற சாப்பாடு நிறையா வெரைட்டியாக நான் செய்கிறேங்க. எல்லாத்தையும் பாருங்கள். அதை நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சாதம், ஆயில், மீன் மக்கரை 10 நிமிஷம் தண்ணியில் போட்டு ஊற வச்சு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இது மாதிரி வெங்காயம், தேவையான அளவு உப்பு, நான் ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேங்க. அதில் நான் மீன் மக்கரை சேர்த்துக்கிறேன். இதில் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற அளவுக்கு பெரட்டி எடுத்துக்கலாம். நல்லா பெரட்டிக்கங்க. மசாலாலாம் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. இப்போது நான் கடாயில் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் அளவு இருக்குங்க. இப்போது அதில் நான் மீன் மக்கரை பெரட்டி வச்ச மீன் மக்கரை சேர்த்துக்கிறேன். இது நல்லா இந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்கணுங்க. நல்லா ஃப்ரை ஆகிட்டு எடுத்துக்கிறேன். இப்போது நான் நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இது நல்லா மெரூன் ஷேப்பில் வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கணுங்க. அப்போ தான் அந்த சாதத்தோடு சேர்த்து சாப்பிடையில நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது 1 கப் சாதத்தை நான் இதோட சேர்த்துட்டேன். இப்போ இதை ஒன்றோட ஒன்று நல்லா பெரட்டி எடுத்துக்கலாங்க. ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கொத்தி விட்டு கிண்டி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதோட மீன் மக்கரை சேர்த்துட்றேன். இப்போது நல்லா பெரட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு ஒரு சாதம் ரெடி ஆகிட்டுங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கையில உங்கள் பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல்லைக்கான் கிளிக் பண்ணுங்கள். நம்ம வீட்டு சமையல்.